இந்த வீடியோ பண்ணலாமா வேணாமா? பண்ணா நல்லா இருக்காது. ஸோ இந்த வீடியோ நான் பண்ணலாமா வேணாமான்னு தான் சொல்லி பார்க்குறேன். ஏன்னா ஆட்டோமொபைல் வந்து இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சில பிராண்டில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஷேரிங் பண்ணுறாங்க, சாசி ஷேர் பண்ணி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஏன் கஸ்டமருக்கு வந்து ரேட் கம்மியாக தரலாம்ல, ஏன் அது பண்ணுறது இல்லை அப்படிங்கிறது என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நான் யோசிச்சிருக்கேன் நிறையாவே. அப்படிங்கும்போது ஏன் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ப்ரொடக்ஷன் டிசைன் காஸ்ட்டு, இந்த R&D இந்த காஸ்ட் எல்லாமே கம்மி தானே. இப்போ 2 பிராண்டும் வந்து ஒரே இன்ஜின் செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே இன்ஜின் தான் ப்ரொடியூஸ் பண்ணி வண்டி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு R&D வந்து சீப்பாக முடிஞ்சிருக்குமே. நிறைய ப்ரைஸ் கட்டிங் ஆகிருக்குமே. லேபர்லேருந்து எல்லாமே ஒரே பிளான்ட்டில் அவங்க தயாரிச்சுட்டு போயிடுவாங்களே. அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஏன் வந்து ப்ரைஸ் கம்மியாகலை? ஸோ அதுக்கான ரீசன் வந்து எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த பிராண்டெல்லாம் வந்து எந்தெந்த இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க, ஒரே மாதிரி இன்ஜின்ஸ். ஸோ அதை வச்சு நம்ம என்னென்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பஜாஜ். ஸோ பஜாஜ் சொல்லவே வேணாம். பஜாஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க நிறையா வந்து கொலாப் பண்ணிகிட்ருக்காங்க. KTM, Husqvarna, ட்ரைம்ப். ஸோ இதெல்லாமே வந்து இப்போ கொலாப் பண்ணியிருக்காங்க. ஒரு பஜாஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் லைக் ஒரு 4 பிராண்டு சேர்ந்தது ஒரு பஜாஜ் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் அவங்களோட மார்க்கிங் இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு KTMோட இவங்க வந்து 2007 வந்து இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதனால 2012 இவங்களுக்கு டியூக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டியூக் 390, 200 அப்போல்லாம் வந்துச்சு இல்லையா, ஃபஸ்ட் ஜென் எல்லாமே வந்தது. ஸோ அதெல்லாமே நல்லா சக்கப்போடு போட்டுச்சு. ஸோ வந்தோடனே பார்த்தீங்கன்னா உடனே டாமினர் சொல்லி இவங்க ஒரு வண்டியும் விட்டாங்க. அப்படிங்கும்போது NS இதெல்லாம் விடும்போது பார்த்தீங்கன்னா அதோட இன்ஜின்ஸ் வந்து சிலதெல்லாம் டியூக்கில் இருக்கக்கூடிய சில இன்ஜின் ஸ்பேர்ஸ் வந்து இதுக்கு அப்படியே செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. கொலாபரேஷன் மூலிமா அவங்களுக்கு வந்து இன்ஜின் ஷேரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். நாட் ஓன்லி இன்ஜின் ஷேரிங், KTMோட மெயின் ஃப்ரேம் சாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாமினர்லேயும் வந்து கொஞ்சம் அப்படியே ரெப்ளிகேட் ஆகிருக்கும் சில இடத்த தவிர. ஸோ மெயின் ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா இன்ஜின் மவுண்டிங் போல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு KTMோட இன்ஜின் கிராங்க் கேஸ் மாதிரியே கொண்டு வந்தாங்க. அப்படின்னுங்கும்போது அந்த மவுண்டிங் போல்ஸ் எல்லாமே சிமிலராக தானே இருக்கும். ஸோ அதுதான். அப்படிங்கும்போது இவங்க பார்ட்னர்ஷிப் போட்டதும் போட்டாங்க. இப்போ KTM வந்து Husqvarnaவை எடுத்திருந்தனால இப்போ அந்த Husqvarna வந்து ஆட்டோமேட்டிக்காக பஜாஜும் வந்து இப்போ கைப்பற்றுச்சு. அப்படின்னுங்கும்போது இப்போ Husqvarnaவில் 250, 400cc பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னா KTMோட இன்ஜின் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்களே அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க. தட்ஸ் ஃபைன். ஸோ அதையும் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ். ஸோ பஜாஜ் தான் பார்த்தீங்க அப்படின்னா KTMக்கு 400cc இருக்கக்கூடிய எல்லா இன்ஜின் எல்லா பைக்ஸுமே யார் தயாரிக்கிறாங்க, Husqvarnaக்கும் KTMக்கும் பார்த்தீங்கன்னா பஜாஜ் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ அவங்களோட பிளான்ட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா சக்கான் பிளான்ட் இன் மகாராஷ்டிரா. ஸோ அங்கேருந்து தான் வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஊருக்கும் வந்து இந்தியாலையும் வந்து சேல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது Husqvarnaக்கும் KTMக்கும் வந்து அங்கே தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க புதுசாக ட்ரைம்புக்கு வந்திருக்காங்க. ஸோ ட்ரைம்புக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பஜாஜில் வந்து இன்ஜின் ஷேர் பண்ணலை. அதனால் வந்துட்டு வெறும் வந்து ப்ரொடக்ஷன் ஹெல்ப் மட்டும்தான் வந்து பஜாஜ் வந்து ட்ரைம்புக்கு பண்ணுறாங்க. ஸோ அதோட டீலிங் வேறு. பட் KTMக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா KTM வந்து அப்படியே இந்தியாவோட மார்க்கெட் ஃபுல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, எனக்கு நீ ஒரு ப்ராஃபிட் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க போல இருக்குது. ஸோ உங்களுக்கு KTMோட பைக்காக இருக்கட்டும், Husqvarna பைக்காக இருக்கட்டும், அது எல்லாமே இட்ஸ் நாட் அ பியூர்லி மேட் பை த ஹேண்ட்ஸ் ஆஃப் KTM ஆர் Husqvarna. இட் இஸ் மேட் பை பஜாஜ். அதை நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். ஸோ வந்து சிசி இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு டாமினர் 400ஓட இன்ஜின் பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 400cc 400cc சொல்கிறாங்க. ஆக்சுவல் சிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா 373.3cc இல்லையா. அதே இது இப்போ நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய அட்வென்ச்சரில் மட்டும்தான் இப்போ அந்த ஓல்டு ஜென் இன்ஜின் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ டியூக் 390 ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அந்த இன்ஜின். அது கூடிய சீக்கிரத்தில் வரும், அதை நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ 373 அதே சிசி தான். பட் வந்து போர் ஸ்ட்ரோக் இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே அது வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணல. அது கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் இந்த சிசி வச்சு பார்க்கும்போது சேம் தான். பட் இதில் ஒரு டவுட் இருக்கலாம். என்னன்னா பஜாஜில் வந்து ட்ரிபிள் ஸ்பார்க் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. பட் டியூக்கில் அப்படி எதுவும் சொல்லலை. எஸ், ஹெட்டை மட்டும் வந்து KTM வந்து அந்த ஒரிஜினல் அவங்களோட சிஸ்டமே வேறையாக வச்சுருக்காங்க. வேற பஜாஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ட்வின் ஸ்பார்க்கு ட்ரிபிள் ஸ்பார்க்கெல்லாம் கொண்டு வந்தானே அந்த ஹெட் டிசைனை மட்டும் வந்து டாமினர் அதுக்கப்புறம் NS இந்த மாதிரி வண்டிகள்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. பட் வந்து இன்ஜினோட கிராங்க் கேஸு, சைடு கேசஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா சிமிலர் தான். ஸோ அந்த ஆயில் பம்பு, இந்த ஸ்பேர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கீர் பாக்ஸஸ் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா KTM இதெல்லாமே ஒன்றா தான் ஷேர் பண்ணுது எக்ஸப்ட் இன்ஜினோட ஹெட். ஸோ அந்த ஹெட்டில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் ஸ்பார்க் பார்த்திங்கன்னா டாமினருக்கு வந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா KTMக்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஸ்பார்க்கு தான். ஸோ அது ஃபுல்லாமே வந்து அதோட ஹெட் டிசைன் எல்லாமே வேறு தான். ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்ஸ்னால உங்களுக்கு பவர் டிஃப்ரென்சஸ் இருக்குது, கம்ப்ரஷன் ரேஷியோன்னு சொல்லிட்டு அதெல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால தான் இந்த பவர் அவுட்புட் பாருங்கள். இது வந்து 40 PS பவர் தான் உங்களுக்கு வந்து பஜாஜில் ப்ரொடியூஸ் ஆகுது. பட் ஆனால் KTM பார்த்திங்கன்னா 43 PS, அது போக பார்த்திங்கன்னா 37 Nm ஆஃப் டார்க்கு. ஸோ ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா KTM வந்து ஜாஸ்தியாக இருக்கிற காரணம் என்னென்னா ஹெட்டோட டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் கம்ப்ரஷன் ரேஷியோவும் தான். இதில் 12.881 கொடுத்துருக்காங்க. நான் வந்து இது நெட்டில் தேடும்போது பஜாஜுக்கு வந்து சிமிலர் டு 12 அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து ஹெட் டிசைன் கம்ப்ரஷன் ரேஷியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால தான் மெயினாக, அதனால இந்த பவரோட டிஃப்ரென்சஸ் இருக்குங்க. ஸோ இதுதான் மெயின் ரீசன்.
ஸோ இது ஒன்று புரிஞ்சுங்களா? ஸோ இன்ஜினும் சப்ஃப்ரேமும் வச்சு அப்படின்னுங்கும்போது உங்களுக்கு R&D டிசைன் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் கம்மி. ஒரே பிளான்ட்டில் KTMக்கு, ஹஸ்வர்னாக்கு எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ஒரே ஒரு செட் ஆஃப் லேபர்ஸ் தான் இந்த வண்டிக்கு கண்டிப்பாக செய்வாங்க. அப்படின்னுங்கும்போது கண்டிப்பாக வால்யூம் ஜாஸ்தியாகும். அப்படின்னுங்கும்போது இவங்க ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக குறைக்கலாம். பட் அது பண்ணுறதில்ல. ஸோ ஏன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் கமெண்ட் சொல்லணும். தெரிஞ்சால் சொல்லுங்கள். நானும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நியூ ஜென் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நியூ ஜென் பார்த்தீங்கன்னா 400cc அதை அப்படியே அப்கிரேட் பண்ணிட்டாங்க. 373லேருந்து உங்களுக்கு 400cc கொண்டு வந்துட்டாங்க. ஸோ போர் ஸ்ட்ரோக் எல்லாமே மாறுறதுனால உங்களுக்கு பவர் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ கம்ப்ரஷன் ரேஷியோ லைட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிசி ஜாஸ்தி பண்ணியிருக்கறனால இதுக்கு பார்த்தீங்கன்னா 12.71. ஆனால் இது வந்து ஓல்டு ஜென், அதாவது இதுக்கு இப்போ முன்னாடி வந்திருந்த 390cc 12.88. ஸோ லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து அந்த கம்ப்ரஷன் ரேஷியோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, கம்மி பண்ணியிருக்காங்க. பட் சிசி ஜாஸ்தி பண்ணதுனால இந்த பவர் அவுட்புட் நல்லா வந்திருக்கா. பட் இதை தான் நான் ஒரு மெயினாக சொல்லலாம்னு நினச்சேன். இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு பல்சர் 400ன்னு சொல்லி ஒன்று வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ டீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பஜாஜோட புது வண்டி வந்து வரப்போகுது கண்டிப்பாக. அந்த வண்டியில் சொல்ல முடியாது, நம்ம இந்த இன்ஜின் கூட எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஜினே வச்சு பார்க்கலாம். இல்லை டாமினர் 400ஐயும் கூட அப்கிரேட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் ஜென் டாமினர் சொல்லி கம்ப்ளீட்டாக கொஞ்சம் லுக்கெல்லாம் மாற்றி விட்டு இந்த இன்ஜின் அதில் போட்டு கூட வரலாம். அதனால் என்ன கேட்டிங்க அப்படின்னா இட்ஸ் பெட்டர். நீங்கள் வெயிட் பண்ணி கூட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆப்வியஸ்லி நான் இல்லைன்னு சொல்லலை. KTMக்கு ஒரு ஹையர் ரேஞ்ச் ப்ரைஸ் எப்போவுமே இருக்கும் டாமினர் கம்பேர் பண்ணும்போது. அப்படிங்கும்போது உங்களுக்கு மோஸ்ட்லி இன்ஜின் எல்லாம் சிமிலராக இருக்கிறதுனால KTM நீங்கள் வாங்குறதுக்கு ஐ ப்ரிஃபர் லைக் யூ கேன் சூஸ் பஜாஜ். ஏன்னா பஜாஜில் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, மாஸ் ப்ரொடக்ஷனே அவங்க தான் பண்ணுறாங்க. ஸ்பேர் ரேட் உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும். எல்லா இடத்துலையும் சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ பஜாஜ்னுங்கிற பிராண்டு வந்து உங்களுக்கு அது மேபி இல்லை KTM எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா அவன் தான் விதை போடுறான். யார்? பஜாஜ் தான் இந்தியாவில் விதை போட்டிருக்கான். ஸோ அவன் தான் எல்லாமே பண்ணுறான். அப்படிங்கும்போது நம்ம பஜாஜ் போகிறது நல்லதுங்க. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ்னால் நீங்கள் ஏன் ஒரு 30,000-40,000 எச்சா கொடுக்கணும்? இன்ஜினும் மெயின் ஃப்ரேம் எல்லாமே சிமிலராக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் அப்படி கொடுக்கணும்? உங்களுக்கு அப்படி ஆரஞ்சு கலர் தான் வேணும் அப்படின்னீங்கன்னா தென் யூ கேன் கோ ஹெட் ஃபார் திஸ். ஸோ என்ன கேட்டால் இந்த சின்ன சின்ன வேரியேஷனால் நீங்கள் ஏன் வந்து ஒரு 50,000-60,000 இல்லை கொடுத்து நீங்கள் வாங்கணும்? ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ இதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜாவா Yezdi இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பிராண்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ ஜாவாவில் 350 பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு இதுனே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாவா 350ல் பார்த்தீங்க அப்படின்னா 28.1 நியூட்டன் மீட்டரும் 22 PS பவர் தான். ஸோ சிசி பார்த்தீங்கன்னா சிமிலர் தான், 334cc. எஸ்டியில் பார்த்தீங்கன்னா எஸ்டியில் எல்லா இன்ஜின் ஒன்று தான். ஸோ அதனால தான் ஒரு வண்டியை மட்டும் எடுத்திருக்கேன். 334cc பவர் டார்க்கெலாம் இதில் ஜாவா 350ல் கம்மி. வேறஸ் இந்த எஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 29 ஜாஸ்தியாக இருக்குது. எதுனாலும் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஷன் ரேஷியோ இது 11.1ன்னு கொடுத்துருக்காங்க. வேறஸ் இதுக்கு பாருங்கள் 9.5:1 கம்ப்ரஷன் ரேஷியோ. ஸோ கம்ப்ரஷன் ரேஷியோ தான் மேட்டர்ஸ் இந்த பவர் BHPயில். சிசி வந்து ஒரே சிசியாக இருக்கலாம். கம்ப்ரஷன் ரேஷியோங்கிறது ஒன்றும் இல்லைங்க. அந்த பிஸ்டன் மேலே வரும் இல்லைங்களா, இன்ஜினில் மேலே வரும்போது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹை ப்ரெஷர் வந்து க்ரியேட் பண்ண முடியுமோ அதுதான் வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ. லைக் பிஸ்டனோட டிசைன் மாட்டுவாங்க, ஹெட்டோட வால்யூமை வந்து ஹெட்டோட அந்த கம்பஷன் சேம்பர் வால்யூமை கம்மி பண்ணலாம். இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு கம்ப்ரஷன் ரேஷியோ ஏறும். ஸோ வந்து இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த BHP இதெல்லாமே வந்து கொஞ்சம் வேரியேஷன் எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஷன் ரேஷியோ தான். போர் ஸ்ட்ரோக் எல்லாமே ஒன்று தான், எஸ்டிலையும் சரி இதுலேயும் சரி. அப்படிங்கும்போது ப்ரைஸ் வந்து இந்த பவருக்கு இதுக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ ஜாவா Yezdi வந்து கம்ப்ளீட்டாக அவங்களோட மைண்ட் செட்டே வேறு. எப்படின்னா ஜாவா பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் பைக்ஸை மட்டும் அதில் வச்சுட்டாங்க. எஸ்டியில் தான் உங்களுக்கு அட்வென்ச்சர், ஒரு க்ரூசர், ஒரு ஸ்க்ராம்ப்ளர், 3 டிஃப்ரெண்ட் ஃபீல்டுலேயும் உங்களுக்கு ஒரு பைக்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு ஓகே நல்ல ஒரு டீல் தான். உண்மையிலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸும் இருக்குது, பவர் BHPக்கு தகுந்த மாதிரி. பட் அகைன் இதுலேயும் நான் அதான் சொல்கிறேன், ஜாவா Yezdi ரெண்டும் ஒன்று தான். இன்ஜின் சைடு கேஸ் மட்டும்தான் வேறு. நீங்கள் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் லைக் நீங்கள் இதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஜின், இந்த எஸ்டியோட இன்ஜினையும் உங்களுக்கு வந்து ஒரு ஜாவாவோட இன்ஜின் நீங்கள் ஏதாவது எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுவுமே பார்த்தீங்கன்னா சிமிலர் தான். பட் என்னென்னா இந்த ஜாவா இன்ஜின் பார்த்தீங்கன்னா சைட் கேசஸ் வந்து ஒரு மாதிரி லைக் அப்படியே ஒரு கர்வி நேச்சராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது ஒரு கர்வ் நேச்சராக இருக்கும். வேறு எஸ்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய எஸ்டியில் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ரிஜிட் ஸ்ட்ரக்சர்ஸில் இப்படி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி இன்ஜின் ஒன்று, மெயின் ஃப்ரேமும் கூட சிமிலராக தான் இருக்கும். சப் ஃப்ரேமு, டெலஸ்கோபிக் ஃபோக்ஸு இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்லாம் மாற்றி தான் வண்டியை டோட்டலாக லுக்கே மாற்றிருக்காங்க. ஸோ எனக்கு கேட்டால் அது ரெண்டுமே வேரியேஷனான வண்டிக்கே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ப்ரைஸ் அகைன் இவங்க எல்லாம் கம்மி பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன் கம்மி பண்ணல அதாங்க தெரில. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு BMW TVS இவங்க 2 பேரும் கொலாப் பண்ணி ஒரு 310 GS விட்டாங்க BMWவில். அது ஓரளவுக்கு போச்சு, நாட் பேட். பட் அந்த வண்டியை வந்து நெக்ஸ்ட்டு வந்து TVSயில் வந்து RR 310, RTR 310 இந்த பைக்கெலாம் வந்துச்சு. அதே மாதிரி இப்போ BMWலையும் வந்து பார்த்திங்கன்னா 310 GS அப்புறம் 310 RR. இந்த 310cc எல்லாமே ஒன்று தான். ரெண்டுமே அட்டு காப்பி வண்டிங்க. அதாவது டிவிஎஸில் இருக்கக்கூடிய RR 310 இருக்குல்லையா, அந்த ரேஸ் பைக் ஸ்பெக் இருக்கக்கூடிய RR 310 இந்த வண்டி, இந்த RR 310 இந்த வண்டியும் பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து BMWவில் 310 RR ரெண்டுமே வந்து ஒன்று தான்.
கலர் கிராஃபிக்ஸ் லோகோ இதை மட்டும் அப்படியே மாற்றிட்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிவிஎஸோட அப்படியே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ பிஎம்டபிள்யூ ஒரு ட்ரேட்மார்க் ராயல்ட்டி மட்டும் கொடுக்குற மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ரைஸ் வித்தியாசம் பார்த்திங்கன்னா அப்பட்டமாக ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது தெரியட்டும். ஸோ டிவிஎஸ் வண்டி அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஆர்டிஆர் ஆர்ஆர் 310 இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேசாமல் பிஎம்டபிள்யூவில் 310cc பைக்கை வாங்குறதுக்கு நீங்கள் செவனேன்னு டிவிஎஸில் போய் வாங்கிருங்க. அதுதான் உங்களுக்கு காஸ்ட் சேவிங். ஏன்னா பிஎம்டபிள்யூ போனீங்கன்னா சர்வீஸ் காஸ்ட்டும் ஜாஸ்தி, வண்டியோட ரேட்டுமே ஜாஸ்தி. பிஎம்டபிள்யூன்னு ஒரு ஸ்டிக்கருக்கோசரம் நம்ம வந்து அவ்வளோ பணத்தை கொடுத்து சர்வீஸ் சென்டருக்கெல்லாம் அலைஞ்சு போகிறக்க முடியாது. அதுக்கு போல் டிவிஎஸில் இந்த பைக்கை வாங்கிட்டு 310cc இருக்கக்கூடிய அந்த பைக்கை நீங்கள் வாங்கிட்டு அதிலே வந்து நேக்கட் ஸ்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ரேஸ் பைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது செவனேன்னு இந்த பைக்கை வாங்கிட்டு நீங்கள் டிவிஎஸ் ஷோரூமில் வந்து சர்வீஸ் விட்டு கூட நீங்கள் வந்து லேபர் காஸ்ட்டு, எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் இதெல்லாமே கம்மியாகவே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அகெயின் இதுவும் அதே தான். ஸோ 2 கொலாப் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது தே கேன் ரெடியூஸ், பட் பண்ணுறதில்ல. ஸோ அது ஏன்னு எனக்கு தெரியல, அதை நீங்கள் ஆன்சர் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ அதுதான் இந்த வீடியோவில். ஸோ சிசி பார்த்திங்க அப்படின்னாக்கா 312cc 312.12cc. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 312.12cc தான். அதே இது கொடுத்துருக்காங்களா. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு போர் அண்ட் ஸ்ட்ரோக் 80 62.1 mm. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 80 62.1 mm போர் ஸ்ட்ரோக் எல்லாம் ஒன்று. பட் இங்கே பிஎஸ்வி மட்டும் லைட்டாக வேரியேஷன் 35.6 இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 34 கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டார்க்கு 27.3 நீங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 27.1. ஸோ லைட்டாக வந்து டார்க்கு பிஎஸ்பி வந்து டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு இது வந்து சுத்தமாக எது உண்மைன்னு தெரியல இந்த பிஎஸ்பி அண்ட் டார்க்கு. மற்றபடி இன்ஜின் ஒன்று தான், ரிவர்ஸ் இன்க்ளைன்ட் இன்ஜின். இந்த டிவிஎஸும் சரி பிஎம்டபிள்யூ இந்த 310cc இன்ஜினை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸ் இன்க்ளைன் பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸாஸ்ட் வந்து ஈஸியாக ஃப்ளோ ஆகிற மாதிரி ஒரு நல்ல இன்ஜினியரிங்கான ஒரு இன்ஜின் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் பிஎம்டபிள்யூவில் 310 தயவுசெய்து வாங்காதீங்க. பிஎம்டபிள்யூ போகிறனா நீங்கள் ஹையர் சிசி வாங்கிக்கோங்க, அதுதான் ஒரிஜினல் பிஎம்டபிள்யூ. டிவிஎஸ் பேசாமல் நீங்கள் வந்து இதில் வந்து 310cc வாங்கிட்டு ஜம்முன்னு ஓட்டிகிட்டு போங்க. சர்வீஸ் சென்டர்லாம் அங்கங்கே இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சப்போர்ட் இருக்குது. ஸோ இதுதாங்க மெயினாக தெரியணும். தயவுசெய்து நம்ம பிராண்டிங்கை போய் பார்க்க வேணாம். ஒரு கம்ப்ளீட் ஒரு பிராண்டை போய் நம்பி எடுத்துட வேணாம். அந்த பிராண்ட் எப்படியெல்லாம் வந்து இன்ஜினை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, எங்கேருந்து எடுத்து பண்ணுறாங்க, இந்த டிசைன் என்ன பண்ணுறாங்க, இவங்களே பண்ணதா அப்படின்னா ப்ரைஸ் எது பெட்டராக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கேடிஎம் பஜாஜில் பார்த்திங்க அப்படின்னா சில ரீசனால் கேடிஎம் போகலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா இன்னுமே வந்து பஜாஜில் வந்து ஒரு ப்ராப்பர் அட்வென்ச்சர் பைக் இல்லை, ப்ராப்பர் க்ரூசர் இல்லை, கிளாசிக் பைக்கும் வந்து ப்ராப்பராக இல்லை பஜாஜில். ஆனால் இப்போ கேடிஎம்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அட்வென்ச்சர் பைக் ஒன்று இருக்குது, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட் பைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில வேரியேஷனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்கலாம். ஸோ ஜாவா எஸ்டிலும் இதே மாதிரி தான். ஸோ அதே மாதிரி டிவிஎஸ் பிஎம்டபிள்யூ இதே தான். ஸோ வேறு ஏதாவது பிராண்ட் இதே மாதிரி பண்ணாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் யோசிச்சதில் எனக்கு இந்த பிராண்ட்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு தெரியுது. வேறு ராயல் என்ஃபீல்டு, யமஹா இவங்க இன்னை வரையும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வேறு எந்த பிராண்டையும் கொலாப் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணல. அவங்களாம் அவங்களோட இண்டிஜினியஸ் இன்ஜின் தான், அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணது தான். யமஹாவில் ஒரு 100cc இன்ஜின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அவங்களோட தான். அதே போல் தான் வந்து ராயல் என்ஃபீல்டு அவங்க வந்து எதையும் கம்பேர் பண்ணாமல் இப்போ ஹிமாலயன் 450 ஒரு லிக்விட் கூல்டு லேட்டஸ்ட் இன்ஜினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இன்ஜினியரிங் ஸ்டஃப் எல்லாமே இருக்குங்க. பட் எதுனாலும் தெரியல, மேபி அந்த கம்பெனியோட பேக்ரவுண்ட் சப்போர்ட் இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு இல்லாதனால அவங்க இப்படி கொலாப் பண்ணி பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல. ஸோ இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் தான் வந்து இண்டிஜினியஸாக பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு, யமஹா, ராயல் என்ஃபீல்டு. மற்றபடி கேடிஎம் வந்து கேடிஎம் 400cc வரையும் பார்த்திங்கன்னா பஜாஜ் தான். ஸோ அது எந்த மாற்ற கருத்து இல்லை. அதுக்கு மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கேடிஎம் தான். அதே மாதிரி நீங்கள் பிஎம்டபிள்யூவும் பார்த்திங்கன்னா 310cc வந்து இட்ஸ் நாட் அ பிஎம்டபிள்யூ டிசைன்டு, இட்ஸ் அ பிஎம்டபிள்யூ பைக், இட்ஸ் கம்ப்ளீட்லி டிவிஎஸ். ஸோ அதனால் நீங்கள் தான் டிசைட் பண்ணி வாங்கணும். ஸோ இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வந்து நிறைய இப்படியே கொலாப் பண்ணி பண்ணும்போது ப்ரைஸ் கம்மி பண்ணணும். அது ஏன் தெரில, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புற ஒரு சின்ன ஸ்பெக், அதாவது ஒரு சின்ன வேரியேஷன் தாங்க. மற்றபடி வந்து எர்கனாமிக்ஸ், சீட்டிங், கம்ஃபர்ட் இதெல்லாமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. வண்டி லுக்ஸ் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா நம்ம காசு போட்டு வாங்குகிறோம், நம்ம ஓன் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னுங்கும்போது எது பெட்டராக இருக்கும்னு சொல்லி பார்த்து நீங்கள் தான் டிசைட் பண்ணி வாங்கணும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஆல்ரெடி டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப நேரம் எடுத்திருப்பேன். இதை பற்றி ஒரு ராவாக இதை நான் பேசியிருக்கேன், ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். நான் அதை அப்படியே ஷேர் பண்ணி தான் இப்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன பிராண்ட் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். இதோட பார்ட் 2 கூட நான் போடுறேன். ஏதாவது இதில் டவுட் இருந்ததுனால சொல்லுங்கள், நான் அதையும் சொல்கிறேன். இல்லை மிஸ்டேக் இருந்ததுனால கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஸோ தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்ஸ் அ லாட். ஹேவ் அ கிரேட் டே. பாய்.